ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி எனக்கு வந்து செகண்ட் ஆர்டர் என்னென்னு பார்க்கலாமா. இந்த கஸ்டமர் ஹோம் அண்ட் கிச்சன் தீமில் 4 கஸ்டமைஸ்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக எல்லா மேக்னெட்ஸ்லுமே ஏதாவது ஒரு பார்ட் 3Dயில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே 3D ஒர்க் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக 2 கோட்டிங் வார்னிஷ் பண்ணியிருக்கிறதுனால 100% வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். அட் த சேம் டைம் ஹீட்னால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது மாதிரி உங்களுக்கும் கஸ்டமைசேஷன் ஒர்க் வேணும்னா கஸ்டமைஸ்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ், கீ செயின்ஸ், மண்டலா ஆர்ட் ஒர்க்ஸ், வால் டெக்கர்ஸ், வித் லவ் மூவி இன்ஸ்பயர்டு ஃப்ரேம் ஒர்க்ஸ் எல்லாமே வித் ஃப்ரேம் வித்தவுட் ஃப்ரேம் லேமினேஷன் அவைலபிளாக இருக்குது. டே டு டே அப்டேட்ஸ்க்கு இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ண இன்ஸ்டா மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன் ஃபார் நெக்ஸ்ட் ஆர்டர் வீடியோ.